Hi friends, welcome back to my channel Divi Special. சளியும் இரும்பலும் இருந்தால் நம்ம வீட்லேயே ஹோம் ரெமெடி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பீஸ் கற்பூரவள்ளி இலை எடுத்துக்குங்க, மிளகு எடுத்துக்குங்க, அதுக்கப்புறம் மல்லி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அதுக்கப்புறம் சீரகம். இது எல்லாமே ஒரு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இரும்பலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கஷாயம் தான் செய்ய போகிறோம். ஸோ நான் இந்த குவான்டிட்டியில் நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம கற்பூரவள்ளி இலை எடுத்தோம் இல்லைங்களா, அதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டுட்டேன். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு, மல்லி, சீரகம் இந்த மூணையும் இடிகளில் நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். நல்லா இடிச்சாச்சு. இடித்த பிறகு இப்படி தான் இருக்குது. இதை நம்ம கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணும். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளராக ஆகணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற சமயத்தில் மதுரம் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதில் நிறையா பெனிஃபிட் இருக்குது. சளி, இரும்பல், வாய்ப்புண், தொண்டை சளி, தொண்டை கரகரப்பு இது எல்லாமே சீக்கிரம் குணமாகும். இந்த பொடியை ஒரு டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணியை எடுத்துகிட்டு இந்த பொடியை ஆட் பண்ணி அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு இது காலையிலோ சாயங்காலம் 2 வேளை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக சரியாகும். சளி, இரும்பல், சளி, தொண்டை கரகரப்பு இது எல்லாமே சரியாகும். பொடியை ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ அந்த டம்ளரில் அரை டம்ளராக ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. அளவுக்கு பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். பபிள்ஸ்லாம் அடங்கி பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி இந்த கஷாயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சளி, இரும்பலுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். தொண்டை கரகரப்பும் இதை கிளியர் பண்ணும். கஷாயத்தை 2 நாள் குடிச்சு பார்த்திங்கனாவே உங்களுக்கு சளியோட டிஃப்ரென்ஸ் தெரியும். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் ஃபர்தராக வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.